ஹாய் எஸ்பிஜி, குட் மார்னிங். இன்றைக்கி நல்ல டே. நம்ம பின்னாடி இருக்க கேரேஜ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏதோ நம்ம தம்பி ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுட்டான், பார்க்க போகிறோம். இன்றைக்கி அந்த வாய்ஸ் கொடுக்குற மட்டும் ஆப்சண்ட்டு, அதை கண்டுக்காதீங்க. அவ்வளோதான் நான் கொடுத்துருக்கேன். சரி, அப்படியே அந்த யூட்டன் நம்ம வீட்டு பின்னாடி இருக்காங்க கட் பண்ணல, நம்ம அப்படியே அங்கே போய் பார்த்துடலாம். என்ன நிலமையில் இருக்கோ தெரில அந்த ஜீப்பு, அது மட்டும் எனக்கு உறுதி. ஆனால் மோசமான நிலமையில் தான் இருக்குது, அது எனக்கு நல்லா தெரியுது. எம்மா, இது ஒரு கார். என்னங்க பிண்டோரை காணோம் சுத்தமாக. திருப்பி ஏறி கொண்டேங்க, பிண்டோரை காணுங்க சுத்தமாக. கேஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போகிற வீடு உங்களோட வந்துடும். நம்ம வந்து கார் எடுத்துகிட்டு இப்படியே வெளியே வருவோம். என்ன நிலமையில் இருக்குன்னு பார்க்கணும் இல்லை நாம். எம்மா சூப்பர் காருங்க இது. அப்படியே ரோட்டில் எடுத்துகிட்டு போனேங்க, இங்கே போலீஸ் பிடிச்சி 10 லட்சத்துக்கு மேலே அப்படியே ஃபைன் போடுவேன். பாருங்கள், ஹெட்லைட் ஒரு மண்ணும் காணும். ஏங்க என்ன நிலமையில் இருக்குது பாருங்கள். ஓகே கைஸ், பை பாய்.